கைஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ சாதாரண வீடியோ கிடையாது, ரொம்ப மோசமான ஒரு வீடியோ. ஆமாம். லெட்ஸ் ஸ்டார்ட் ஹாரர் டிக்டாக் ரியாக்ஷன். அடிக்க வராங்க ப்ரோ. சொல்ல இப்படி கத்தலாம் பக்கத்து வீட்டில் சண்டைக்கு வர மாட்டாங்களா? நான் அதிகமாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவேன். வாட்ஸ்அப்லாம் இப்போ தொடுறதே கிடையாது. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணும்போது நம்மளே அறியாமல் சில டைம் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது சில ரீல்ஸ்லாம் நாங்கள் பார்த்தோம். அதில் ஹாரரான ரீல்ஸும் பார்த்தோம். அதோட ரியாக்ஷன் வீடியோ தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணுறோம். பொதுவாக கோஸ்ட் ஹண்ட் பண்ணிட்டு இருப்போம் நம்மளோட மெயின் சேனலில். இது என்னோட vlog சேனல். மொத்தம் 10 விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டிக்டாக்லாம் நாங்கள் எடுத்து வைக்கல, ஏன்னா நாங்களே எடுத்துகிட்டு ரியாக்ட் பண்ணோன்னா எங்களுக்கு அந்த ரியாக்ஷன் வராதுன்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஒருத்தன்ட்ட சொல்லி ஒரு 10 டிக்டாக் வந்து எனக்கு சென்ட் பண்ணி விட்றா, அது ஹாரராக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். போங்களா சீக்கிரம். போக மாட்டாங்க, நாங்களும் அப்படி ஸ்டாச்சுவாக அடிக்கிறோம். அவனு ஒரு 10 விஷயத்தை அனுப்பியிருக்கான். அது ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வீடியோ, தலைக்கில நின்று யாரோ ஒரு அக்கா ஜிம்னாஸ்டிக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ ட்ரெஸ்ஸுக்கு கண்ணு கைஸ் இது பார்க்கலையா? மூடிட்டாங்க. இன்னும் ஆனால் இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம் இல்லை. ப்ரோல யோகா டீச்சராக இருப்பாங்க நினைக்கிறேன். எதுக்கு இது பண்ணாங்க? இது ஹாரராக இல்லை கை, செக்ஸியாக இருக்கு. என்ன ப்ரோ இது? பாத்ரூம் பாத்டப்ல உட்காந்து ப்ரோ டேனி ப்ரோ இது. டேனிக்கே இதுக்கு சம்மந்தமே. டேனி தான் மேக்கப் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். வாயில ரத்தம் வந்துட்டு இருக்கு, பின்னாடி கை வச்சுலாம் இருக்கு. பாத்ரூம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ஆகும் ப்ரோ. ஆல்மோஸ்ட் பேய் மாதிரி ரியலாக போட்டிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ரஷ்யன்ஸ் நினைக்கிறேன். பேரே இது ரஷ்யன்ஸ். கொப்பத்தா டவுசர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாம் ஓகே. கண்ணு மட்டும் எப்படி வெள்ளையாச்சு? எங்க அக்கா சிரிக்கிறதே பயமா இருக்கே. கண்ணை பாருங்க ப்ரோ, அண்டர்டேக்கர் கண்ணு மாதிரி இருக்கு. அத்தாடி. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி ரீல் பண்ணுறது ஓகே. இவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்டோ இல்லை லவ்வரோ இருந்தா நைட்டு பக்கத்தில் எப்படி படுப்பார் மனுஷன் இந்த ரீலை பார்த்துட்டு? இதை பார்த்ததுக்கப்புறம் ஓடி போயிடுவாங்க. இந்த வடிவேல் சொல்லுவார்ல சந்திரமுகில, என் பொண்டாட்டி நைட்டு பார்த்தா பேய் மாதிரி இருக்கா, நடந்து போனால் மோகினி மாதிரி இருக்கா, அந்த மாதிரி. சைக்கோத்தனமா இருக்குல்ல. ஆனால் இந்த பொண்ணு இதில் பாருங்க க்யூட்டாக தான் இருக்கு. மேக்கப் போட்டால் அப்படி ஆயிடுவாங்களாட்டுக்கு. கை தான் நினைக்கிறேன். கை தான். அது எவ்வளோ கிரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க பாருங்க. பேக் கிரியேட்டிவாக பண்ணியிருக்காங்களாமா. அப்படி தெரியாம அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இது கூட இது சூப்பராக இருக்கும். சாத்தான் சடான் இல்லை சீதாராம் ஏதோ நம்ம தமிழில் ஏதோ ஒரு சாமி போட்டிருக்குமே, கணபதி கணபதி சீதா அந்த மாதிரி இருந்துச்சுல. யூ டிடன்ட் கவர் யுவர் ஃபீட் அட் நைட். காலை வந்து கவர் பண்ணலாம்னா என்ன ஆகும்? ஒரு உண்மையாக அதை பார்த்ததுக்கு ஒரு மாதிரி பயமா தான் எனக்குலாம் நைட்டில் இந்த மாதிரி தான் தோணும். தூங்கும் போது வந்து சின்ன வயசில் டக்குன்னு வந்து காலை பிடிச்சிட்டு பெட்டு கீழே இழுத்துட்டு போயிடுமோன்னு தோணும். கை எப்படி இவ்வளோ பெருசு வந்துச்சு? அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த இதில் நீங்கள் பண்ணிட்டு சவுண்ட் விடும்போது அதான் யோசிச்சிருந்தேன்டா, கையா இல்லை காலதுன்னு தெரியலையே. பெண்டா இருக்கு பாருங்க ஒரு கை. எப்படி இருந்தாலும் கை இவ்வளோ பெருசு வராது. வராது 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 வராது. போடுங்க ஃபுல்லாக கையா பாருங்க ப்ரோ. 2 விரல் தான் இருக்கு. 2 விரலும் பெருசா இருக்கு. இல்லை அது கால். பாருங்கண்ணா அது நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் உண்மையாக இருக்க மாதிரி தான் இருக்கு. சவுண்டே வர ஒரு மாதிரி இருக்கு. கண்ணு தங்கச்சீஸ் நல்லா கிரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்றும் புரியல எனக்கு. என்ன ப்ரோ இது? டிக் டிக் டாக். அவங்க அதில் வர லிரிக் எல்லாமே அவங்க கைக்குள்ளே இருக்கு. ப்ரோ மூஞ்சியை மட்டும் பாருங்க. எதுக்கு கீழே பார்க்குறீங்க? ப்ரோ நான் எங்கே ப்ரோ பார்த்தேன்?
வலப்பக்கம் சுழலும் பூமி பந்து திரும்பி இடப்பக்கம் சுழலுது உன்னாலே. போடுங்க. உங்க ஐபால் கீழே தானே போகுது. இல்லையே இது பாருங்க, அவங்க ஃபேஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன் ப்ரோ நீங்க அந்த மூஞ்சில என்ன தெரியுதுன்னு பாக்குறீங்க? இந்த அந்த நாய் மாதிரி ஏதோ தொப்பி வச்சிருக்காங்க. என்னடா இது ஸ்டைலியா ஒரு மாதிரி இருக்கு. அது சௌரி முடி தானே? ஆமா கன்ஃபார்ம் இது ஏதோ இது மேக்கப் தான். அது போடுங்க. You never will with them soup cans on your head. Listen, young lady, I don't know who you are or where you came from, but you most certainly don't fit in this town. Why, you don't even fit in that dress. Listen, sister, if I want your opinion, I'll beat it out of you. பார்த்தாலே பயமா இல்லை. ஒரு மாதிரி நேர்ல பார்த்தா இவங்கள மாதிரி ஆளை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூனியக்காரி மாதிரி இருக்காங்க. சூனியக்காரி. அதான் என்னடா வேர்டு ஏதோ ஸ்டக் ஆயிடுது. சூனியக்காரி மாதிரி இருக்காங்க. கைஸ் லாஸ்ட் வீடியோ வாட்சிங் திஸ் ஹர்ட்டிங் மை பேக். என்ன ப்ரோ பேக் வந்துட்டு ஹர்ட் பண்ணியிருக்கா? பிராங்க் பண்றான் ஒய்ஃபை. பக்கம் பார்க்கும்போது நமக்கு வீடியோவில் நடக்குதோ. ஆனால் பார்த்தப்போ அது பயமாக தான் இருக்கு. போடுங்க. பயந்துட்டாங்க உண்மையாவே. புருஷனா பையனா? பையன் நினைக்கிறேன். நான் கேட்குறேன். கையில் ஆயுதத்தை எடுத்துட்டா. கடைசியில மாட்டிக்கிட்டான். அவன் வரும்போது பட்டக்ஸ்ல பொட்டுன்னு போட்டா ப்ரோ. இல்லதான் இவங்க அவங்க திரும்பி போவாங்க, இவன் இந்த சைடு போலான்னு பார்த்துக்கான். ஆனா அவன் சரியா கவனிக்கல, அப்படியே ஓட பார்த்துட்டான். அவன் டக்குன்னு வரும்போது பல்லேர்ல ஒரு அடி. சரி வீட்டில் இருக்கும்போது டவுசர் இருக்கலாமா பெல்ட் போடுவாங்க தெரியலையே. ஒருவேளை அது ஃபாரின் டெக்னாலஜியா இருக்கும். ஃபாரின் டெக்னாலஜியா இருக்கும். அது டவுசர் கூட இல்லை ப்ரோ, ஜெட்டி மாதிரி இருக்கு. ஜெட்டிக்கெல்லாம் பெல்ட் போடுறாங்க கைஸ். யூஎஸ்ஏ பீப்புள் ஒஸ்ட். அவங்க ஒளிஞ்சிருந்தது இவனுக்கு தெரியல, அதனால வெளில வந்துட்டான். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. ரெண்டு போட்டோ இருக்கு. ஒன்னு வந்து நான் உங்ககிட்ட காட்டுறதுக்கு, இன்னொன்னு வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க போறேன். பெட்ரூம்ல படுத்திருக்கான், பின்னாடி 2 பொண்ணுங்க இருக்காளுங்க. டக்குன்னு பார்க்கும்போது தெரியல எதுவுமே. இப்பதான் பாக்குறீங்களா? இல்ல இவனை தான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணேன். அப்புறம் டக்குன்னு பார்த்தா 2 பேர் இருக்காங்க பின்னாடி. அது ஆள் மாதிரி தெரியலையே. உங்களுக்கு ஆள் மாதிரி தெரியுது? ஆளு தான் நினைக்கிறேன். இல்லை கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். மூஞ்சி ரொம்ப விகாரமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தலை பெருசாக இருக்குது. எது இந்த இது ரொம்ப மோசமாக இருக்குது. லெஃப்டில் இருக்கிற தலை பெருசாக இருக்குது. எதுக்கு இப்படி ஃபோட்டோ எடுத்திருக்கான்னு தெரியலையே. இந்த ஃபோட்டோவை எதுக்கு எனக்கு அனுப்புனாங்கன்னு தெரியல. லெட்ஸ் கான்ஜூர் பிளட்டி மேரி. பிளட்டி மேரியை வந்து நம்ம வந்து வரவழைக்கலாம். இது வந்து நான் எதுக்கு இப்போ உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கேன்னா, பிளட்டி மேரி மாதிரி ஏகப்பட்ட கேம் இருக்கு. சார்லி கண்ணா அப்படின்னா இருக்கு 3AM சேலஞ்சுலாம். அதெல்லாம் வந்து நம்ம இப்போ பண்றது இல்லை. ஏன்னா இந்த பிளட்டி மேரிக்கெல்லாம் நான் பண்ணி பார்த்து ஒண்ணுமே நடக்கல. அதனால நான் அதை வந்து என்னோட மெயின் சேனல்ல கோஸ்டி வீடியோவும் நான் போடல. ஸோ இந்த சேனல்ல இந்த மாதிரி 3AM சேலஞ்செலாம் பண்ணலாமான்னு நீங்க சொல்லுங்க, நாங்க பண்றோம். உங்களுக்கு ஓகேனா அடுத்த வீடியோவே பிளட்டி மேரி வீடியோ வருது. இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு 3AM சேலஞ்ச் வரும். உங்களோட ஃபேவரட் 3AM சேலஞ்சை கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து என்னோட vlog சேனல். இதுல இந்த மாதிரி வீடியோஸும் அப்பப்போ போட போறேன். அடுத்து ஒரு vlog வருது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மோட்டோ விலாக் பண்ண போறீங்களா ப்ரோ? அது ஏதாவது கேட்டுக்கோங்க. மோட்டோ விலாக் கோபுரம் வாங்கினா, அதனால மோட்டோ விலாக் பண்ணலாம்னு தோணுது. கோபுரம் இங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்காப்ல. மோட்டோ விலாக் பண்ணுவேனான்னு தெரியல, பண்ணி பாக்குறேன். எனக்கு பிடிச்சிருந்தா பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். இந்த vlog சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோட செகண்ட் சேனல். என்னோட மெயின் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். கிரேவல்ஃப் சேனலை பத்தி அவங்களுக்கு தெரியும் ப்ரோ. நம்ம சொல்லிதான். இன்ஸ்டாகிராம்ல மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஷார்ட் சாமியோட சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. போய் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைனிங் ஆஃப். பாய்.